சின்ன மங்களாச்சாரம் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானதிமிராந்தஸ்ய தத்வம் ருண்யனமேனகஸ்ய ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீதிரம் நாபினம் யன பூதலே ஸ்வயம் ரூபः தாமாயம் ததா சிவபக்திகம். हे कृष्णा करुण सिंधे दीन बंदे जगत्पदे कांता राधा कांता नमस्ते तप्तकांचन गौरांगी राधे वृंदानेश्वरी भानुसुदेवी प्रियमानी हरि प्रिय पंचकल्पतराय कृप सिंधु एव नानां भावने वैष्णव नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஸ்ட்ரென்த் ரொம்ப கம்மியா இருக்க மாதிரி இருக்கு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. சரி, நம்ம இன்னைக்கு 25வது பதம் பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா. மத்தவங்க எல்லாம் ஜாயின் பண்றாங்களா? என்ன பிரபுஜி? இல்ல, நிறைய பேர் ஜாயின் பண்றாங்களா கேக்குறேன். பண்ணுவோம். நம்ம எப்பவுமே 8:15க்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்ப 8 மணிக்கு போடுறதுனால கொஞ்சம் டைமிங் வந்து. கரெக்ட். ஓகே. ஹரே கிருஷ்ணா. முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு கொடுத்த ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம நினைவு சார்பாகவும் சின்ன பிரார்த்தனை ஆரம்பிப்போம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்திக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. இப்ப நம்ம 8வது அத்தியாயத்துல 25வது பாதத்துல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண வேண்டியிருக்கு. இன்னைக்கு 3 பதம் தான் இருக்கு. இன்னைக்கு நம்ம முடிக்க போறோம். முடிச்சுட்டு 9வது அத்தியாயத்துக்கு போயிடலாம். ராஜ வித்யா ராஜ குவியோகத்துக்கு போறோம். இப்ப நம்ம அதற்கு முன்னாடி இந்த 8வது அத்தியாயத்தோட ஒரு சின்ன சிறப்பு ஒண்ணு பார்த்துருவோம். அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு பகவான் ரொம்ப அழகாக பதில் கொடுக்கிறார். எவ்வாறு கிருஷ்ணரை அடைவது? 1ல இருந்து 4வது பதம் வரைக்கும் 8 விதமான கேள்விகளை 7 விதமான கேள்விக்கு பகவான் பதில் கொடுக்கிறார். 8வது கேள்விக்கு விளக்கம் கொடுக்கிறார். அது விளக்கம் பாத்தீங்கன்னா 9வது பதத்துல இருந்து 22வது பதம் வரைக்கும் அவர் பகவான் ரொம்ப அழகாக விரிவா நம்ம கொடுக்கிறார். அப்போ 5ல இருந்து 8 வரைக்கும் பாத்தீங்கன்னா இறப்பு தேதியை தேர்வு செய்தல், எப்பொழுது தயார்படுத்திக் கொள்வது, பாடத்திட்டம் என்ன, எப்படி தயார்படுத்திக் கொள்வது என்றும் அதோடைய பலன் என்ன, ரொம்ப அழகா நாமோ அதை படிச்சோம் 8வது பதம் வரைக்கும். 9ல இருந்து 22 வந்து நம்ம அந்த இறக்கும் தேதி எப்படி நிர்ணயிக்கிறோம், எப்படி பக்தி சேவை பண்றோம், எவ்வாறு பரத்தை அடைவது, ஏன் பரத்தை அடைய வேண்டும், அவர்கள் எதை அடைகிறார்கள் அப்படின்ற 3 சாராம்ச வழியாக நாம பரத்தை அடைவதை பத்தி ரொம்ப விரிவா நாம படிச்சோம். இப்போ அனனிய பக்தி, அதாவது தூய பக்தியின் சிறந்தது என்ன, 23ல இருந்து 28. மற்ற யோகிகள், அதே மாதிரி தூய பக்தர்கள், யோக தர்மம் பத்தி நம்ம படிக்க போறோம் இன்னைக்கு. ரொம்ப அழகாக இருக்கும். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம கடைசியா தூய பக்தியை சிறந்தது அந்த ஸ்தானத்துல நாம இதை பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா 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 ராம ராம ஹரே இந்த ஸ்லோகம் பதம் யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण प्रभु जी. रात्रिस्तथा कृष्ण षण्मासा दक्षिणायनम् तत्र शान्त्रमसं ज्योतिर्योगी प्राप्य निवर्तते. हरे कृष्ण प्रभु जी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த பதம் பாருங்க,
புகையாலும் இரவிலும் தேய்பிரையாலும், அதாவது புகையாலும் இரவிலும் தேய்பிரையிலும் சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களும் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகிகள் சந்திரலோகத்தை அடைந்து மீண்டும் திரும்பி வருகின்றனர். எவ்வாறு பரத்தை அடைதல ரொம்ப அழகா நம்ம இதுல படிச்சுட்டு இருக்கோம். புகையாலும் இரவிலும், அதாவது தேய்பிரையாலும் சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதங்கள். நம்ம எல்லாருமே தெரிஞ்சிருக்கோம் சூரியன் எந்த நோக்கி போகும்ட்டு, இல்லைங்களா? கிழக்கு மேற்கு தான் நம்ம சூரியனை பார்க்க முடியும். இப்ப அது போறோம். இதுனா வடக்கு தெற்கு, இல்லைங்களா? ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு இல்லைங்களா இது. சோ இந்த நாள் நம்ம பாத்தீங்கன்னா என்ன சொல்லப்படுறது அப்படின்றத இப்ப பார்ப்போம். ஒளியோகம், அதாவது அக்னி தேவன் ஆதிக்கத்தில் ஒளியில் பகலின் நல்ல நேரத்தில் வளர்பிறையில் உள்ள 2 வாரங்கள், அது சுக்லபக்ஷன் சொல்லப்படுது. சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்கள் இலக்கு பிரம்ம ஜோதி. சோ இந்த நிலையில நாமும் பகவானுக்கு பக்தி கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா பிரம்ம ஜோதியில கலக்க முடியும். அதாவது சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் பொழுது இது சுக்லபக்ஷன் சொல்லப்படுது. உத்தராயணம் நாம் படிச்சிருப்பீங்க ஆல்ரெடி. இத பத்தி தெரியுமா யாருக்காவது? தெரியாது, எனக்கு தெரியாது. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது தெரிஞ்சவங்க இருக்கீங்களா? எல்லாமே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி, உத்தராயணம் அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? உத்தராயணம் என்ன தெரியும்? ஓகே ஓகே. அப்ப நீங்க அது இப்ப லெவல் 1 நீங்க படிச்சிருப்பீங்களே. இந்த சூரியன் வடக்கு நோக்கி செல்றது, தெற்கு நோக்கி சொல்றது, அதை வச்சு சொல்றீங்கன்னு நினைக்கிறேன் பிரபுஜி. என்ன மாதாஜி? பிரபுஜி, சொல்லுங்க மாதாஜி. 6 மாசத்துக்கு வடகிழக்குல வரும். ஓகே. 6 மாசத்துக்கு தென்மேற்குல வரும். அதுக்குதான் அவங்க அப்படி சொல்றாங்க, தெற்கு நோக்கி செல்லுது வடக்கு நோக்கி செல்லுதுன்னு சொல்லிட்டு. அதான் ஓகே ஓகே ஓகே. சூரியன் அங்கதான் உதயாகும். இந்த 6 மாசத்துக்கு வடகிழக்குல, 6 மாசத்துக்கு தென்மேற்குல. அதனாலதான் அப்படி ஓகே சொல்றாங்க. ஆமா. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இப்போ நாம ஒண்ணு இல்ல, 24வது பாதத்துல என்ன சொல்லப்படுது பாத்தீங்கன்னா, பரபிரம்மனை அறிந்தவர்கள் அக்னி தேவன் ஆதிக்கத்தில் ஒளியில் பகலில் நல்ல நேரத்தில் வளபிறையில் உள்ள 2 வாரங்கள் சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்கள் இவ்வுலகை விட்டு சென்ற பக்தர் அந்த பரமனை அடைகின்றனர் என்று அந்த பரமனை அடைகின்றனர். சோ நாம இந்த இடம் தான் அதாவது சுக்லபக்ஷன் சொல்லப்படுது. அதாவது வடக்கு நோக்கி செல்லும் பாத்தீங்களா, அது வளர்பிறையில. இந்த 25வது பதம் சொல்ல பாத்தீங்கன்னா தெற்கு நோக்கி செல்லப்படுது. இது கிருஷ்ணபக்ஷன் சொல்லப்படல. உத்தராயணம் நம்ம இப்ப விரிவா படிப்போம். புகையிலும் இரவிலும் தேய்பிரையிலும் இது பாத்தீங்கன்னா தெற்கு நோக்கி செல்லப்படும் இந்த 6 மாதங்கள். இது சந்திரலோகம். 6வது அத்தியாயத்துல இத பத்தி நம்ம விளக்கமா படிச்சிருக்கிறோம். இதுல என்ன சொல்லப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் போது அந்த சுக்ல திசை. இப்போ இதுக்கு உதாரணம் என்ன சொல்லப்படுது பாத்தீங்கன்னா, பீஷ்மர் அங்க வில்லு அம்பெல்லாம் அடிச்சு அவர் என்ன படுக்க வச்சுட்டாங்க. அவர் இதுக்காகவே காத்துட்டு இருந்தார். அது ஒண்ணு. 2வது பாத்தீங்கன்னா, இந்த வார் கண்டிப்பா நல்ல முறையில் தான் தர்மம் தான் ஜெயிக்கும்ன்றது அவரு நம்பிக்கை வச்சிருக்கிறார். அந்த நம்பிக்கையோட அதே மாதிரி இந்த சுக்லபக்ஷன் தான் நம்ம உயிரை விடணும்ன்றது அவருடைய எண்ணமாக இருக்கு. 2 விதமான காரணம் இருக்கு. அப்ப இந்த 6 மாசத்துல யாரெல்லாம் இறக்குறாங்களோ கண்டிப்பாக அவங்க பிரம்ம ஜோதியில கலக்குறாங்க. அதே பாத்தீங்கன்னா, அதாவது சந்திரனோட இது சொல்லுவாங்க. இது சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதங்கள், அந்த 25வது பதம். புகை இரவு, சில பேர் இரவுல இறக்குறாங்க பாத்தீங்களா, தேய்பிறை, அந்த கிருஷ்ணபக்ஷன் சொல்லப்படுது. அப்ப அது சந்திர கிரகம் சென்று திரும்பி வருவதால் இப்ப இந்த மாதிரி ஆத்மாக்கள் எங்க போவாங்கன்னா பகவான் கிட்ட போக முடியாது. ஆனா உயர் லோகத்துக்கு போவாங்க. அந்த 6 லோகத்து உயர் லோகத்துக்கு ஏதாவது லோகத்துக்கு போவாங்க.
என்ன மாதிரி கர்மா, அவங்க கர்மா என்ன மாதிரி பண்ணியிருக்காங்களோ அதுக்கு அந்த கர்மத்துக்கு ஏத்த மாதிரி அவங்க ஒரு உயர் லோகத்துக்கு போவாங்க. இல்ல பாவ கர்மா செய்யறாங்கன்னா கண்டிப்பாக அதல பாதாளம் தான். சோ அந்த பாவத்தெல்லாம் அடைஞ்ச பிறகு இன்பத்தெல்லாம் அடைஞ்ச பிறகு திரும்பவும் எங்க வராங்க? இதே துக்காலயம் தான். இந்த 6 மாசத்துல இறக்குறவங்க. இந்த 6 மாசம் சொல்லப்படுறது வந்து பாத்தீங்கன்னா, விரிவா நாம பின்னாடி படிப்போம் இத பத்தி. அதாவது இந்த சுக்ல திசையில எப்படி இறக்குறாங்க? அவங்க எந்த மாசத்துல இருந்து எந்த இது வரைக்கும்? அது நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இல்லீங்களா? அதே மாரி இந்த சந்திர கிரகம் சென்று திரும்பி வருதல் எப்படி இந்த இந்த கிருஷ்ண பாசில எப்படி வந்து இறக்குறாங்க? அவங்க எந்தெந்த மாசத்துல அவங்க உண்டுன்றத நாம பின்னாடி படிப்போம் அத பத்தி. இந்த அத்தியாயம் முடிக்கட்டும். முடிச்சோன நம்ம திரும்பி வரலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 26வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே பிரபுஜி. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. இந்த வரேன் பிரபு. சக்ல கிருஷ்ணே கதி ஹேதே ஜகத சாஸ்வதே மதே ஏகயா யாத்யநாவ்ருத்தி மன்யயா வர்த்ததே புனக. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது வேத கருத்துகளின்படி இந்த உலகத்தில் இருந்து செல்வதற்கு 2 வழிகள் உள்ளன. ஒன்று ஒளியிலும் மற்றொன்று இருளிலும். ஒளியில் உடலை விடுபவன் திரும்பி வருவதில்லை. ஆனால் இருளில் உடலை விடுபவன் திரும்பி வருகிறான். இப்ப நம்ம இதுக்குள்ள அர்த்தம் என்னன்னு உங்களுக்கு புரியுதுங்களா? கொஞ்ச நேரம் முன்னாடி படிச்சோம். அஞ்ஞானத்துல என்ன பிரபு? இங்க இருள் சொல்றது அஞ்ஞானம் அப்படின்றது தெரியுது. இருள்னா இந்த பகல் இரவு சொல்லல. அஞ்ஞானத்துல வந்து உயிரை உடலை உயிரை வந்து விடுவான்றது திரும்பி வருவா. ஒளி நல்ல ஒளின்னா நல்ல ஞானத்துல இருக்கும்போது they will not come back அப்படின்றது அப்படி ஒரு அர்த்தமா எனக்கு தெரியறது இதுல. ஆனா இதுல பகல் இரவு சொல்ற மாதிரி எனக்கு தெரியல. பகல்ல போறவரெல்லாம் வரமாட்டாங்க, ராத்திரில போறவங்க எல்லாம் வந்துருவாங்கன்ற மாதிரி இல்ல. அஞ்ஞானத்துல இருக்கிறவங்க வந்து இருளதான் இருக்கா. அஞ்ஞானத்துல ஒளியில வெளிச்சத்துல தான் கூட இருளதான் இருக்க போறாங்க அவங்க. அவங்க வந்து விடுறது எல்லாமே ஒரே நேரம் தான். விட்டாலும் திருப்பி தான் வரணும். ஞானத்துல இருக்கக்கூடியவருக்கு இருளும் ஒளியாகும். ஓகே. இப்ப பிரபுஜி வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. வேற யாருக்கா சொல்ல முடியுமா? பிரபுஜி ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க மாதாஜி. பகல் இரவும் தான் பிரபுஜி. பகல்ல வந்து பகல் நேரத்துல வந்து மரணிக்கிறவங்க வந்து திருப்பி வர்றதில்ல பூமிக்கு. இரவு நேரத்துல மறைகிறவங்க சந்திர கிரகம் இந்த மாதிரி போயிட்டு திரும்பி வருவாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்போ இந்த இடத்துல நாம புரிஞ்சுக்கிட்டது வந்து இப்ப இதுக்கு முன்னாடி 25, 26 என்ன சொன்னது பாத்தீங்கன்னா, இரவுன்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண அதாவது தெற்கு நோக்கி செல்லும். சூரியன் தெற்கு நோக்கி செல்லும். அதாவது என்ன சொல்றதுன்னா, இப்ப வடக்கு தெற்கு தட்சிணாயன புண்ணிய காலமா பிரபுஜி? தட்சிணாயன புண்ணிய காலம். ஆமா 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 ஆமா. இப்ப தட்சிணாயன காலம் ஆரம்பிச்சிருக்கு. ஆடி 1ல இருந்து தட்சிணாயன புண்ணிய காலம். ஓகே மாதாஜி. கரெக்ட் தான் மாதாஜி. கரெக்ட் தான். அதுதான் விளக்கம் கேட்டு இருக்கேன் மாதாஜி. அதுதான் கொஞ்சம் தெரிஞ்சுங்க யாராவது சொல்லுவீங்கன்னு தான் பார்த்துட்டு இருக்கேன். சரி, ஓகே, நாம பின்னாடி படிப்போம். கண்டிப்பா சொல்றேன். தை 1ல வந்து உத்தராயணம் ஆரம்பிக்குதுன்னு சொன்னாங்க அன்னைக்கு கிளாஸ்ல தான் பிரபுஜி. தை 1ல உத்தராயணம், ஆடி 1ல வந்து 6 மாதம் வந்து தட்சிணாயனம் ஆரம்பிக்குது. ஓகே ஓகே. வடக்கு நோக்கி போறது உத்தராயணம், தெற்கு நோக்கி நகர்றது வந்து தட்சிணாயனம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் இருங்களேன். ஓகே. இப்ப இந்த இரவு பகல்னு சொல்லப்படுறது பாத்தீங்கன்னா, இரவுன்றது வந்து கிருஷ்ண பாஷையில போறது. அதாவது பகல் நேரத்துல வந்து உயிர் விடுறது வந்து சுக்ல திசைன்னு சொல்லப்படுது. இந்த நேரத்துல எந்த ஆத்மாக்கள் வந்து உயிர் விடுறாங்களோ, அதாவது 2 விதமான இது. ஒண்ணு பகல்ல, ஒண்ணு இரவு.
இரவுன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா கண்டிப்பாக திரும்ப வராங்க. இது பிரபுஜி கொஞ்சம் விளக்கமா புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வளர்பிறை தேய்பிறை இது ரெண்டு இன்னொரு சிறப்பு அம்சம் இருக்கு. இதுல வந்து உத்தராயணத்துல இதுல இறக்குறவங்க இருக்கிறாங்க. இந்த உத்தராயணத்துல இறக்குறவங்க எந்த திசையில போறாங்க, எந்த மாதிரி உயிரை விட்டு அந்த ஆத்மா எங்க போய் சேருது அப்படின்றது ஒரு கருட புராணத்துல ரொம்ப அழகா சொல்லப்படுது. திக்கு வேதத்திலும் இது ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்துருக்காங்க. இப்ப இதெல்லாம் இது வேதங்கள்ல அழகா குறிப்பிடு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா நான் பகவான் சைத்தன்யர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இப்ப பிரபுஜி ஒரு விளக்கம் கொடுத்தாருங்களே, அது சார்பாதான் நம்மளுடைய சில பிரபுபாதா, நம்மளுடைய ஜெயபதக சாமி மகாராஜா, ரெண்டாவது மூணாவது பாத்தீங்கன்னா நம்மளுடைய சைத்தன்ய மகாபிரபு. சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றாருன்னா, இந்த கலிகாலத்துல வேதங்களை படிங்க, நான் வேணான்னு சொல்லல, பக்தி யோகம் தான் சிறந்ததுன்ற. பக்தி யோகம் தான். பகவானுடைய நாமத்தை சொல்லுங்க, பகவானுக்கு கீர்த்தனம் பண்ணுங்க, இதுதான் சிறந்ததுன்ற. இப்போ எந்த இடத்துல உயிர் போகுது, எந்த இடத்துல ஏன்னா இதே கீதையிலேயே பகவான் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, என்னுடைய அரிநாமத்தை நீங்க சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னாவே போதும், இறக்கும் தருவாயில உங்களுக்கு நோய் நொடி இல்லாம நோய் இருந்தாலும் சரி, அந்த நேரத்துல நீ கன நேரம் என்ன நினைச்சாவே போதும், உங்களுக்கு முத்தி அடைக்கான காரியத்தை நான் பண்ணி கொடுக்கன்றார் பகவான். இதை குலசேகர ஆழ்வாரும் சரி, பெரிய ஆழ்வாரும் சரி, எல்லாருமே நம்ம இதுல பாராயணம் பண்ணியிருக்கிறாங்க. சோ அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா, நம்ம இரவு பகல் நம்ம வேதங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம இதை அலட்சியம் படுத்தக்கூடாது. அதுதான் இங்க பகவான் சொல்றாரு. ஏன்னா இந்த இடத்துல என்ன சொல்றாரு, அதாவது வேத கருத்துக்கள் படி இந்த உலகில் இருந்து செல்வதற்கு 2 வழிகள் உள்ளன. ஒன்று ஒளி, ஒளின்னு சொல்றப்படுறது பகல் நேரம். மற்றது இருள்னு சொல்லப்போது இருளின் நைட்ல திரும்ப வருவதில்லை. ஆனால் இருளில் உடலில் விடுபவன் கண்டிப்பாக திரும்பி வருகிறான்றார். அப்ப அவன் உயர்லோகத்துக்கு போறான். அப்ப 2 வழிகளை உடலை விடுதலை. ஒளியில் திரும்புவதில்லை எங்க இருந்து, நம்ம பகல்ல இருக்கும் போது கண்டிப்பாக பகவான் லோகத்துக்கு போறாங்க. அப்ப இருள்ன்ற நைட்ல மட்டும் போறவங்க கண்டிப்பாக திரும்பவும் அங்க நம்ம இந்த இடத்துக்கு வராங்க அப்படின்றத நம்ம இதுல புரிஞ்சுக்கலாம். யோகத்தின் மூலமாக பலனை அடைதல். பிரபுஜி, அதுதான் எனக்கு, அதாவது நீங்க சொன்னது கரெக்ட் தான். பகல் இரவாக இருந்தாலும் அந்த ஒரு மனிதன் இல்ல ஒரு ஆத்மா இந்த டயத்துலதான் நான் உயிர் விடணும்னு சொல்லி டிசைட் பண்றதே ஞானத்தை அடைஞ்சாதான் பண்ண முடியும். இல்லைன்னா இந்த ஆத்மாக்களுக்கு எப்போ உயிர் போகுதுன்னே தெரியாது. இப்போ இதுல எனக்கு என்னோட இதுக்கு இந்த பகலும் இரவும் பார்க்கும்போது, இந்த இரவு பகலை விட இரவு, ஏன்னா இப்ப சூரியன் எல்லா நாளும் இருக்கு, பூமி தான் சுத்தின்னு இருக்கு. இதுல பாத்தீங்க அப்படின்னா அஞ்ஞானமும் ஞானமும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கான்ற மாதிரிதான் எனக்கு என்னமோ என் மனசுல அதுதான் படுறது எனக்கு. ஏன்னா ராத்திரில இல்ல பிரபுஜி, நீங்க சொல்றது கரெக்ட் தான். இனி வரும் ஸ்லோகத்துல பாருங்க, பார்த்துட்டு அதுக்கப்புறமா விளக்கம் கொடுக்கலாம். ஏன்னா இப்போ ஒரு இதுல கொடுக்கிறாரு பகவான். இப்ப 26, 27, 28, 3ல என்ன சொல்றாரு பாப்போமா. இது பாத்தீங்கன்னா ஒரு சராசரி உள்ள எல்லா இது ஒரு வேதம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா, இந்த 4 யுகங்களுக்கு உருவாரத்துக்கு முன்னாடி இந்த வேதம் பகவான் சூரிய பகவானுக்கு உபதேசம் பண்ணியிருக்கிறார். இப்ப கலிகாலத்துக்கு எப்படி, சத்தியுகத்துக்கு எப்படி, துவாத யுகத்துக்கு எப்படி அப்படின்றத ஒரு வரைவுரை வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல 26ல என்ன சொல்றாரு பாருங்க. 27, ஹரே கிருஷ்ணா. 27ல ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இத படிங்க மாதா. 27 படிங்க மாதாஜி. நைதே ஸ்ருதி பார்த்த ஜானன் யோகி முஹ்யதி கஷ்சன தஸ்மாத் சர்வேஷு காலேஷு யோக யுக்தோ படிவார்ஜுன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனா, இவ்விரண்டு பாதைகளையும் அறிந்துள்ள பக்தர்கள் ஒருபோதும் குழப்பம் அடைவதில்லை. எனவே எப்பொழுதும் பக்தி நிலை பெறுவாயாக. இப்ப சொல்லிட்டாரு பாத்தீங்களா. இப்போ அங்க நம்ம என்ன படிச்சோம், இரவுலையும் சரி பகலிலும் சரி உயிரை விடுறோம். பகல்ல உயிரை விடுறவன் பகவான் கிட்ட போறான். இரவு உயிரை விடுறவன் கண்டிப்பாக திரும்பவும் இதே துக்காலை தான் பிறவி எடுக்கலாம் அப்படின்னு நம்ம படிச்சோம். ஆனா பகவான் இந்த இதுல என்ன சொல்றாரு, திருத்தமா ஆணித்தரமா சொல்றாரு. இதுல பக்தர்கள் குழப்பமே அடைய மாட்டாங்க. அது அடையப்பட வேண்டிய தேவையில்லை.
பக்தர்கள் வந்து அன்னனைய பக்தியை பகவானுக்கு கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அவன் பகவான் லோகத்தான் போவான், திரும்ப வர போறது கிடையாது. ஆனா அந்த 2 பாதையும் பக்தர்கள் அறிந்திருக்கிறாங்க. இப்ப எப்படி நம்மளுடைய பீஷ்மர் எப்படி அந்த 2 பாதையும் அறிஞ்சிருக்கனால்தான் அங்க வந்து அவரு அங்க இருக்கிறார். இப்ப பிரபுஜி சொன்ன மாதிரி அஞ்சானத்துல போகும்போது எப்படி இருக்கிறாங்க, எப்படி உயிரை விட்டா எங்க போறாங்கன்றது தெளிவா சொன்னார் இல்லைங்களா? சோ அது போலதான் பக்தர்கள் வந்து குழப்பம் அடைவதில்லை. ஏன்னா நம்மளுடைய செயல் வந்து நம்மளுடைய கர்மா வந்து பகவானுக்கு பக்தி கொடுக்கிற செயல் தான். பிரசன்ட் நாம என்ன கொடுக்கிறோம்? பகவானுக்கு பக்தி கொடுக்கிறோம், அவ்வளவுதான். இறந்த காலத்தையும் பார்க்கறது போக கிடையாது, எதிர்காலத்தையும் பார்க்க போறது கிடையாது. அப்புறம் எதிர்காலத்துல எங்க இறந்தா என்ன, எங்க போனா என்ன, அது பகவான்கிட்ட இருக்கு. நாம பிரசன்ட் பகவானுக்கு நாம நித்திய சேவகனாக இருக்கிறோம், பக்தியில இருக்கிறோம். அப்ப பக்தியில இருக்கவும் அதை பத்தி குழப்பம் அடையவே தேவையில்லை அப்படின்ற பகவான் இந்த பதம் மூலியம். அப்போ என்ன சொல்ல வராரு? இவ் 2 பாதைகளும் பக்தர்கள் குழப்பம் அடைவதில்லை. ஏன்னா பகவானுக்கு ஹரிபக்தியோட இருந்து பகவான் நாமத்தை சொல்லி பகவானுடைய பயபக்தியோட இருந்து பக்தி மார்க்கத்தில் இருக்கும் போது அவன் இந்த இரவு பகல் எதுவுமே தெரியாது. அவனுக்கு தங்கத்தை கொடுத்தாலும் சரி, வெள்ளியை கொடுத்தாலும் சரி, செப்பை கொடுத்தாலும் சரி, எதை கொடுத்தாலும் சரி, மண்ணை கொடுத்தாலும் கல்லை கொடுத்தாலும் எல்லாம் ஒண்ணுதான். எனக்கு அது தேவையில்லை. அது இருந்தாலும் சரி பகவானுக்கு கொடுப்போம். அதை பகவானுக்கு ஏதாவது அதனால ஏதாவது பண்ண முடியுமா? அப்படிதான் பக்தர் யோசனை பண்ணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப 28வது பதம், கடைசி பதம் என்ன சொல்ல வர்றாரு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. வேதேஷு யஜ்ஞேஷு தபஸ்ஸு சைவ தானேஷு யத் புண்ணிய பலம் பிரதிஷ்டம் அத்யேதி தத் சர்வம் இதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானம் உபைதி சாத்யம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாருங்க, பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல், யாகங்கள் செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. பக்தி தொண்டு செய்வதன் மூலமாக இவை அனைத்துமே பெற்று இருந்து நித்தியமான உன்னதிடத்தில் அவன் அடைகிறான். இப்ப பக்தி தொண்டு பாதை ஏற்ப என்ன பண்ணான்? வேதங்களை படிக்கிறான், யாகங்களை செய்யறான், தவம் புரிறான், தானம் கொடுக்கறான், கர்ம ஞான பாதையில கர்மா எப்படி செய்யறான், ஞான பாதையில மேற்கொள்ளுதல். சோ இந்த எல்லா விதமான செயல்களும், இந்த 9 விதமான செயல்களையும் ரொம்ப அழகா செய்யறான். இப்ப கர்மா செய்யும் போது பாத்தீங்கன்னா என்ன மாதிரி கர்மா செய்வான்? அனநேய பக்தி தான், பகவானுக்கு நித்திய சேவகனாக இருக்கணும் தான் அந்த கர்மாவும் பண்ணுவான். ஞான பாதைகள் சொல்லும் போது பாத்தீங்கன்னா இப்ப எல்லாருமே வேதம் படிச்சுட்டோன்னு அந்த ஞானம் அடைவாங்க. ஞானம் அடைஞ்ச பிறகு என்ன பண்ணுவாங்க? இப்ப முக்கியமா அதுதான். நிறைய பேர் வந்து படிச்சுட்டா வந்து கொஞ்சம் ஆட்டோமேட்டிக்கா அந்த ஒரு மாதிரி நான் என்ற அகந்தை வந்துடும். கண்டிப்பா வரும், கண்டிப்பா வரும். ஆனா அதே பக்தி சேவையில இருக்கும்போது, பக்தி மார்க்கத்துல இருக்கும்போது, அந்த ஞானத்தை அடையும் போது கண்டிப்பாக அது வராது. ஏன்னா அந்த ஞானத்தை பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணணும். அதே மாதிரி பக்தர்களுக்கு இந்த சேவை கொடுக்கணும் அப்படின்றதுதான் அதனுடைய. இப்ப வேதம் படிக்கிறோம்னா அந்த வேதத்தை நாம மட்டும் படிச்சு வச்சுக்கிட்டு பத்தாது, இது மற்றவங்களுக்கு உபதேசம் பண்ணணும், மற்றவங்களுக்கு அதை சொல்லி கொடுக்கணும். எப்படியாவது நம்ம இந்த ஞானத்தை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு. அவங்க கேட்கறாங்க, கேட்கல, நம்மளுடைய கடமை அது. கண்டிப்பா நாம பகவானுடைய வேதங்களையும் சரி, பகவானுடைய வைபவங்களும் சரி, பகவானுடைய வீடியோ எல்லாமே நம்ம பிரச்சாரம் பண்ணணும். அப்ப அது ஞான பாதை தான் அது இல்லைங்களா? கர்மா. அதே மாதிரி தானம் கொடுக்குதல். தானம் எப்படிப்பட்ட தானம் கொடுப்போம் நாம? இதெல்லாம் நாம கண்டிப்பா 16, 17 அத்தியாயத்துல விரிவா படிக்கலாம். இப்ப தானத்தை பத்தி நீங்க ஒரு சிறப்பு ஏதாவது சொல்ல முடியுமா? தானம் எப்படி கொடுப்பீங்க? அன்னதானம் கொடுக்கலாம். ஓகே மாதாஜி. அப்புறம் இந்த புக் டிஸ்ட்ரிபியூஷன் சொல்றாங்க, புத்தக தானம். என்ன மாதாஜி? புக் டிஸ்ட்ரிபியூஷன் சொல்றீங்களா? புக் கொடுக்கலாம். ஓகே ஓகே ஓகே. வேற யாராவது சொல்ல முடியுமா? நாம கொடுக்கற தானம் அவனுக்கு நல்லதுதான் பண்ணணுமே வழிய கெடுதல் செய்யக்கூடாது, கெடுதல் வரக்கூடாது. ஓகே. வேற யாராவது நம்ம கிட்ட எது அதிக இன்னும் ஒண்ணு, சொல்லுங்க. நம்ம கிட்ட எது அதிகமா இருக்கோ அதுதான் கொடுக்கணும். நம்ம கிட்ட இல்லாததையும் கொடுக்க கூடாது. இல்லாததை கொடுக்க கூடாது. ஓகே. இல்லாதது கொடுக்க முடியாதே. கரெக்ட். ஓகே. இருக்கலாம் இந்த 10 பைசா 5 பைசா. ஆமா, இல்ல இந்த சில்லறையா கொடுக்கறது எல்லாருக்கும். நம்ம கிட்ட இத பணம் இல்லைன்னா சில்லறையா பணத்தை கொடுத்துட்டு ஸ்பாயிலிங் த பீப்புள் ஆல்சோ இல்லையா? ஓகே ஓகே ஓகே. அப்புறம் அட்வைஸ், தேவையில்லாத நாலேஜ், நமக்கே நாலேஜ் இல்லாத போது இன்னொருத்தருக்கு அட்வைஸ் கொடுக்கறது,
அதுவும் ஓகே தேவை, அதுவும் இதுல வரும் வரும் இல்லையா பிரபுஜி? கண்டிப்பா பிரபுஜி கண்டிப்பா. இப்ப தானம் கொடுத்து முக்கியமான இடத்துல நம்ம இருக்கிறோம். அதை நம்ம இன்னும் தெளிவுபடுத்தணுமே. தானம் பிரபுஜி கொடுத்தல். ஆஹ் பிரபுஜி எனக்கு இத பத்தி எது அடையாளம் என்னன்னா பிரபுஜி, இவங்க சொன்னதுபடி வந்து உரிய காலத்துல உரிய நபருக்கு கொடுக்கணும். ஹரிபோல் மாதாஜி, ஹரே ஹரிபோல். கிருஷ்ணா சரி. பிரபுஜி. உரிய நேரத்துல உரிய ஆளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இதான் கீதை அதான் சொல்லுது இல்லைங்களா? 18ஆம் அத்தியாயத்துல அதான் பகவானே சொல்றாரு. 63ல அவன் சரணாகதி அடைஞ்சு அது நான் போர் பண்றேன் எல்லாம் சொன்ன பிறகு அதுக்கப்புறமா பகவானே அதான் சொல்றாரு. இந்த ஞானத்தை யாரெல்லாம் எப்படி கொடுக்கணும்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு தகுதியானவனா இருக்கணும் இந்த ஞானம். அதாவது இந்த பகவத் இந்த விஞ்ஞானத்தை மத்தவனுக்கு உபதேசம் பண்ணும்போது அதை வந்து அந்த ஞானத்தை பெறவங்க வந்து அதுக்கு தகுதியா இருக்கணும் தான் நம்ம ஞானத்தை கொடுக்கணும். அதே மாதிரி தானமும் அப்படிதான். இப்ப நாம ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். இப்ப நம்ம சொத்து சேர்த்து வச்சிருக்கோம் பிள்ளைகளுக்கு. ஒரு 2 பிள்ளைகள் இருக்கான்னு வச்சுங்களேன். சொத்து சேர்த்து வச்சுட்டோம். நாம பகவான் கிட்ட போயிட்டோமோ, நம்ம என்ன செஞ்ச பாவ கர்மா, புண்ணிய கர்மா செஞ்சு ஏதோ ஒரு லோகத்துக்கு நம்ம போயிட்டோம். அந்த சொத்தை அனுபவிக்கிறது அது தானம் தான் அது. நம்முடைய சொத்து வந்து தானம் தான். அது யாரு கொடுப்போம்? பிள்ளைகளுக்கு கொடுப்போம். அந்த பிள்ளைகள் அந்த தானத்தை பெறாங்க. நீங்க கொடுத்துட்டு போயிட்டீங்க. தானம் கொடுத்துட்டு போயிட்டீங்க. அந்த பிள்ளைகள் அந்த சொத்தை நல்வழியில செலவு பண்ணாங்கன்னா நீங்க தப்பிச்சீங்க. நீங்க நல்வழியில அவங்க பிள்ளைகள் தீய வழியில அந்த பணத்தை அவங்க செலவு பண்ணாங்க, சொத்தை வந்து தீய வழியில இது பண்ணாங்கன்னா, துஷ்பிரயோகம் பண்ணாங்கன்னா, அந்த பாவம் உங்களையும் வந்து சேரும். இது முக்கியமா வந்து ஸ்ரீமத் பகவத்கீதையில பகவான் ரொம்ப அழகா கொடுக்கப்பட்டிருக்கார், சொல்லியிருக்காரு. அதாவது தானம் கொடுக்கும் போது நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கும் போது கூட சரி, நல்முறையில கொடுக்கணும். நம்ம வந்து அந்த பிள்ளைகள் நல்முறையில நம்ம கடமையை கரெக்டா நம்ம அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். அது கரெக்டா நம்ம செய்யணும் அந்த கடமை. நம்ம எந்த லோகத்துக்கு போனாலும் சரி, நீங்க பகவானுடைய லோகத்துக்கு போனாலும் சரி, அந்த கர்மம் நம்ம பின்னாடியே வரும். அப்போ தானம் கொடுக்க ரோட்ல போயிட்டே இருக்கிறோம். ஒரு யாசனம் ஒருத்தர் கேட்கிறார், நம்ம உடனே தானம் கொடுக்கறது அவருக்கு தகுதியான்னு முதல்ல பார்க்கணும். முதல்ல ரோட்ல போகும்போது எப்படிங்க தெரியும், அவரை பத்தி என்னமா தெரியும் அப்படின்னா, அதுக்கு ஒரு சிம்பிள். தானம் யாருக்குமே பொருளாவே கொடுக்காதீங்க, காசா கொடுக்காதீங்க, பணமா கொடுக்காதீங்க. ஹோட்டலுக்கு வாங்க, சாப்பிடுவாங்க, உங்களுக்கு எவ்வளவு சாப்பிடுறீங்க சாப்பிடுங்க அப்படின்னு அந்த மாதிரி அன்னதானம் கொடுங்க. பொருள் தானம் கொடுக்கறது ரொம்ப யோசனை பண்ணி கொடுங்க. அவர் தகுதியான்னு பாருங்க. ஏன்னா அவர் அந்த தானத்தை வாங்கிட்டாரு, உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போயிட்டாரு. போயிட்டு நீங்களும் கொடுத்துட்டு போயிட்டீங்க. அவர் அந்த தானத்தை வாங்கிக்கிட்டு அவரு தீய வழியில ஏதாவது அவரு செலவு பண்ணாருன்னா பாவத்தை உண்டாக்குறாரு அவரு. அதுக்கு காரணம் யாரு? தானம் கொடுத்தவர். அவரையும் வந்து சேரும். அந்த பாவம் அவரையும் வந்து சரிபாதி வந்து சேரும். அதனால தானம் கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா, அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. பொருள் தானம் கொடுக்கறதுன்னா அதுக்கு தகுதியா இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். சரி, இது ஒண்ணு. 3வது அத்தியாயத்துல பகவான் வந்து பாத்தீங்கன்னா கர்ம யோகத்துல ரொம்ப அழகா தெளிவா கொடுக்கிறார். யாராவது நம்ம தானம் கொடுக்கணும், இப்ப நம்ம பிள்ளைகளுக்கு தானம் கொடுப்போம், நாம தான் கொடுத்தாகணும். அது பகவான உணர்வோட கொடுக்கணும், பகவானை மையப்படுத்தி கொடுக்கணும் அந்த தானம். அப்ப அதுல வர பாவத்தை, பகவானே நான் பொருள் ஈட்டல, என் குழந்தைக்கு தேவையான அத்தியாவசிய தேவையான தான் அந்த பொருளை நான் ஈட்டு வச்சிருக்கிறேன், இதை வந்து அவனுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பகவானுடைய மையப்படுத்தி நாம அவருக்கு தானம் கொடுக்கணும். யாருக்காவது நம்ம தானம் கொடுக்கறனா கூட சரி, பகவான் உணர்வோட கொடுக்கணும். இது என்னுடைய பொருள் அல்ல, இது பகவானுடையது, என்னுடையது கிடையாது. அவருடைய மையப்படுத்தி நம்ம அந்த தானத்தை கொடுத்துட்டோம்னா நமக்கு வந்து அந்த பாவமே வராது. தானம் கொடுக்கறத பத்தி நிறைய படிக்கலாம். 16, 17, 16 ரொம்ப அழகா தெளிவா சொல்றாங்க தானத்தை பத்தி. சரி, தவம் புரிதல். தவம் நம்ம சொல்லுவோம், எப்படிப்பட்ட தவம் நம்ம சொல்லுவோம். இப்ப நம்ம எல்லாருமே தவம் சொன்னோம்னு நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ஏதாவது மரத்துங்கீழ உட்காந்துக்கிட்டு பகவானை நினைச்சு தவம் பண்றது, இல்ல எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்து நம்ம தவம் பண்றது, அது தவமா? தவத்தை பத்தி ஏதாவது புரியல் இருக்கா உங்களுக்கு? சத்வ குணத்துல தவம் ஏற்றணும். தானா விரதங்களை உருவாக்கி இருக்கக்கூடாது. இந்த ஏகாதசி அந்த மாதிரி ஆச்சாரியர்கள் சொல்றத பின்பற்றுறது நம்மளை தூய்மைப்படுத்தும்னு சொல்லியிருக்கேன். ஓகே மாதாஜி, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. இப்ப தவம் சொல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கடமை தான் நம்மளோட தவம்.
அதுதான் நம்மளுடைய யாக சக்கரத்துல நம்ம படிச்சோம் இல்லைங்களா? நம்மளுடைய கடமை என்ன? பெற்றோருக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமை, பிள்ளைகளுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமை, அதாவது சமுதாயத்துக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமை. இதுதான் தவம். இந்த தவத்தை நம்ம கரெக்டா பகவான் உணர்வோட நம்ம செயல்பட்டாவே போதும். யாகங்களும் அப்படிதான். நம்முடைய யாக சக்கரத்துல நம்ம படிச்சோம் இல்லைங்களா? எப்படிப்பட்ட யாகங்கள் பண்ணணும் பாருங்க. நம்முடைய கடமை தான் யாகமே. அந்த அந்த கடமையை நம்ம சரிவர பண்ணாவே போதும். அது யாகமாயிடும். வேதங்களை படித்தால் கண்டிப்பாக மற்றவங்களுக்கு உபதேசம் பண்ணணும். கண்டிப்பா நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதை சொல்லிக் கொடுக்குறவங்க அதுக்கு தகுதியா இருக்கான்னு பார்க்கணும். ஸோ இந்த 9மே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ வேதங்களை படித்தல், யாகம் செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதையில் மேற்கொள்ள இறுதியில் நித்தியமான உன்னதரிடத்தில் அடைகிறான். பகவானுடைய பக்தியில் உயர்ந்த நிலை இது. இவை அனைத்தும் அடைவதற்கு ஒரு ஆன்மீக குருவானிகி அவரிடம் தீட்சை பெறுவது வழிமுறையில் ஆர்வம் கொண்டு துவங்க வேண்டும். இந்த 6 வழிமுறையும் சரி, 6 வழிமுறைக்கும் நமக்கு யார் கொடுப்பா? ஆன்மீக குரு. இப்ப நான் 3-4 விதமான சம்பிரதாயத்துல உள்ள குருமார்கள் அவங்க கொடுப்பாங்க. தீக்ஷா குரு கொடுப்பாரு நமக்கு. சிக்ஷா குரு இருக்கார், தீக்ஷா குரு இருக்கார். சிக்ஷா குருன்றது நம்மளுடைய என்என்டி பிரபு, நமக்கு நம்மளுடைய கோவிலோட ஆச்சாரியா இருக்கிறவரு தீக்ஷா குரு. தீக்ஷா குருன்றது ஜெயபத்தக சாமி. அது மாதிரி 12 ஆச்சாரிகள் இருக்காங்க நம்ம இஸ்கான்ல, பிரம்மகோடிய சம்பிரதாயத்துல. அவங்க யாருக்கிட்டே ஒரு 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 மகாராஜா கிட்ட நாம தீட்சா வாங்கிக்கலாம். சோ அந்த மாதிரி குரு கிட்ட நாம தீட்சா வாங்கிக்கிட்டு நம்ம வழிமுறை பண்ணோம்னா இந்த வழியை கண்டிப்பாக நாம முக்தி அடையலாம். இப்ப பகவத்கீதை மீது மற்றும் நம்பிக்கை கண்டிப்பாக கீதையை பத்தி இப்ப அதுதான் 9வது அத்தியாயத்துல நம்ம இதை பத்தி விரிவா படிப்போம். அர்ஜுனன் கேட்பான், இதுல அழகா கேட்பான். 9வது அத்தியாயத்துல ரொம்ப விரிவா கேட்பான். இதுல கேட்ட கேள்விக்கு வரத்தை அடைகளை பத்தி பகவான் கொடுக்குற விஷயம் பாருங்க. பகவத்கீதை சற்று, அதாவது நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இல்லைன்னா இந்த கீதை எத்தனை முறை படிச்சாலும் கண்டிப்பாக நமக்கு ஏறாது. இப்ப பிரபுஜி பாருங்க, 25-26 ஸ்லோகத்துல படிக்கும் போது என்னங்க 20 பகல்னும் போது ஒரு மாற்றம் இருக்கு, அது வந்து ஏத்துக்க முடியாம இருக்கு அப்படின்னு ஒரு கொஸ்டின் வச்சார். அதே 27-28ல வரும்போது பாருங்க அது ஒரு தெளிவாயிட்டு இருப்பாரு. ஸோ பகவத்கீதை கொஸ்டின் நமக்கு வந்து அதாவது கேள்வியும் இருக்கு, அதில் உள்ள பதிலையும் கொடுக்குறாரு. அப்போ அது மேல நம்பிக்கை இருக்கணும், பகவத் மேல நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இல்லைன்னா நமக்கு கண்டிப்பாக நமக்கு அந்த ஞானம் கிடைக்காது. அப்ப அங்கீகரிக்கப்பட்ட பக்தனிடம் மட்டுமே கேட்டார். இப்ப நம்ம சாது சங்கத்துல போறதுக்கு முன்னாடி பக்தர்கள் சங்கம் இருக்கு. பக்தர்கள் சங்கம் இப்ப நம்ம எத்தனை பேர் இருக்குன்னு தெரியாது. நம்ம இருக்கிற எல்லாருமே வந்து பக்தர்கள் சங்கம் தான். இதுல ஏற்றத்தாழ்வே இருக்குல்ல, நான் நல்லா படிச்சிருக்கேன், இவர் கம்மியா படிச்சிருக்கேன், இவர் அதிகமா படிச்சிருக்கேன் இல்ல. பக்தர்கள்னாவே எல்லாருக்குமே சரிசமம் தான். அப்போ அந்த பக்தர்கள் இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா இன்னும் தீட்சா வாங்கிக்கல, ஆனா நம்ம ஷெல்டர் எடுத்திருக்கிறோம், ஆஸ்பிரஸ் எடுத்திருக்கோம், இந்த மாதிரிலாம் எடுத்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி டீச்சர் ட்ரைனிங் எடுத்துருக்கிறோம், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். சோ இது வந்து நமக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்துட்டாரு நம்ம ஜெயபத்தக சாமி மகாராஜா நமக்கு கொடுத்துருக்கிறாரு. சோ அந்த மாதிரி பக்தர்கள் கிட்ட இருந்து நம்ம கண்டிப்பாக கேட்கணும். அதே மாதிரி நீங்களும் மற்றவங்களை உபதேசம் பண்றதுக்கு முன்னாடி குறைஞ்சபட்சம் ஒரு ஷெல்டரா எடுத்துக்கணும். நாம கண்டிப்பா நீங்க 3வது லெவல் வரும்போது கண்டிப்பா நீங்க அந்த லெவலுக்கு வரும்போது கண்டிப்பா ஷெல்டர் எடுத்துக்கணும். ஏன்னா அப்போ அந்த ஷெல்டர் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த 4 விதமான கோட்பாடுகள் இருக்கு. மாமிசம் உண்ணக்கூடாது, கேம்பிளிங் இருக்கக்கூடாது, சூதாடுதல், அப்புறம் மது போதையில் இருக்கக்கூடாது, தவறான பாலுணர்வு. இந்த 4 இதுமே கட்டுப்பாடு. இந்த 4 ஒழுக்க முறையை நம்ம பின்பற்றணும். 2வது ஆனியன் கார்லி எடுத்துக்கூடாது, டீ காஃபி குடிக்க கூடாது. சோ இந்த மாதிரி வழிமுறை எல்லாம் இருக்கு. இது ஷெல்டர் வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா இந்த 4 வழிமுறை கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். டீ காஃபி சில பேர் தவிர்க்க முடியாது, ஷெல்டரா இருக்கும்போது தவிர்க்க முடியாது. அதே வந்து தீட்சா எடுக்கும்போது வரும்போது பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அதை நம்ம ஸ்டாப் பண்ணணும். சோ இதெல்லாம் அதெல்லாம் பண்ணாதான் நம்ம அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ண முடியும். சும்மா ஒரு 19 சொன்னீங்கன்னா கூட அது வந்து அந்த அந்த ஞானம் அவங்களுக்கு ஏறாது. அப்போ அங்கீகரிக்கப்பட்ட பக்தனிடம் மட்டுமே கேட்டல், பக்தர்களின் சங்கத்தில் சேவை செய்தல். பக்தர்கள் சங்கத்துல கண்டிப்பா நம்ம எல்லாருமே இருக்கும்போது ஒருத்தர் நாம வந்து பகவானை பத்தி தான் பேசிக்கணும், பௌதிகத்தை பத்தி பேசக்கூடாது. ஆன்மீகத்தை பத்தி மட்டும்தான் பேசணும். அந்த சேவை செய்யணும். பக்தி தொண்டு நிலை பெறுதல். எப்படிப்பட்ட நிலை பெறும்? நம்மளுடைய ஆச்சாரிகள் கொடுக்கிற ஞானத்தின் மூலியமாக
அதை நாம செயல்ல கொண்டு வந்தாதான் நிலை பெற முடியும். காதால கேட்டுட்டு படிச்சா மட்டும் பத்தாது. அது நம்ம செயல்ல கொண்டு வரும். அதுதான் வாழ்வியல். அதுதான் நம்மளுக்கு சனாதனம் சொல்லுது. பகவத்கீதையை படிப்பது ருசி ஏற்பட்டு இன்பமாகி, அதாவது பாத்தீங்கன்னா அந்த பகவத்கீதையை படிக்க படிக்க பாத்தீங்கன்னா ரொம்ப அமிர்தம் போல இருக்கும். அதுலயே அது என்ன சொல்றது, கேள்வியும் இருக்கு, அதுக்குள்ள பதிலையும் இருக்கு கொடுத்துருக்கிறார். அது விஞ்ஞானத்தை மட்டும் நம்ம கரெக்டா நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், பகவத்கீதையை படிக்கிறது ரொம்ப இதா இருக்கும். ஹாப்பினஸா இருக்கும் படிக்கிறதுக்கு. அதுவே பகவான் கிருஷ்ணர் மீது பூரண அன்பை பெற்று, ஏன்னா பகவத்கீதை நிறைய வீட்டுல வச்சிருப்பாங்க, எல்லார் வீட்லயும் பகவத்கீதை புக்கு இல்லாம இருக்காது. ஆனா அதை படிக்கிறதுக்கு நாட்டமே போகாது. இப்ப நம்ம வீட்டுல கூட பாத்தீங்கன்னா அப்பா அம்மா வாங்கி வச்சிருந்தாங்க. நம்ம சின்ன வயசுல இருந்து படிக்காம தான் இருந்தோம். அப்போ சொல்லி கொடுப்பாங்க, இப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனா அதை வந்து தெளிவா படிக்காம இருந்தோம். ஒரு குறிப்பிட்ட வயசு வந்த பிறகுதான் நம்ம வந்து அந்த ஞானமே போகுது. அங்க அந்த புக்கு ஒண்ணு வீட்டுல ஒண்ணு இருக்கு அப்படின்னு ட்ரங்க் போட்டு வந்து தொடச்சி கிடிச்சு தொட்டி எடுத்து அப்புறம் திறந்து பார்க்கவும், திறந்து பார்த்து அது ஒரு சூழ்நிலை. அது நம்மளுடைய கர்மா. அது ஏன் வருதுன்னா, இந்த வாழ்நாள்ல ஏதோ ஒரு புண்ணிய காரியம் பண்ணாதான் பகவானுடைய பரிபூரணமான கிருபை இருந்தாதான் நாம அந்த கீதையை தொட முடியும். பகவானுடைய கிருபை இல்லைன்னா கண்டிப்பாக தொட முடியாது. ஏதோ ஒரு புண்ணிய காரியம் பண்ணாதான் இன்னைக்கு அந்த பகவத்கீதை உட்காந்து படிக்கிறோம் நாம, இல்லைன்னா படிக்கவே முடியாது. பகவான் கிருஷ்ணன் இருப்பிடம் கோலோகல விருந்தாவனத்துக்கு மாற்றப்படும். நித்தியமாக மற்றும் மகிழ்ச்சியுடன் வாழ்க்கை. இந்த வாழ்நாளிலே கண்டிப்பாக நமக்கு முக்தி கிடைக்கும். எப்படின்னா பகவான் உணர்வோட நம்ம செயல்படும் போது. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. பிரபுஜி, இந்த செல்டர் எடுக்கிறதுன்னு சொல்றீங்க, அதை பத்தி எனக்கு எதுவும் தெரியாதுங்க பிரபுஜி. ஒரு வாட்டி சொல்றீங்களா? கண்டிப்பா சொல்றேன் மாதா. இப்ப சொல்றேன். இது முடிச்சிடலாம். சரிங்க. ஒரே முயற்சியில் ஒருவன் எல்லாவற்றையும் அடைந்து பகவானின் தாமத்தை, அதாவது இருப்பிடம், தாமம் சொல்றது இருப்பிடம் அப்படின்னு சொல்றது, அடைகிறான். அதன் பக்தி யோகத்தின் மகிமை தான் இது. பகவானுடைய பக்தி யோகத்துல நம்ம இருக்கும்போதுதான் கண்டிப்பாக பகவானுடைய தாமத்தை நம்ம அடைகிறோம். பகவானுடைய லோகத்துக்கு, அதாவது கோலோகல விருந்தாவனத்துக்கு, வைகுந்தத்துக்கு நாம் அடைகிறோம். பகவானுடைய எப்படி நம்ம உறவாடுறோம்? நம்ம நேற்று ஒரு கிளாஸ்ல கூட சொல்லியிருந்தோம். பகவான்கிட்ட எப்படி உறவாடுறீங்க? யாருக்கா சொல்ல முடியுமா? என்ன மாதிரி பகவான்கிட்ட உறவு வச்சிருக்கீங்க? ஏன்னா எல்லாருக்கும் ஒரு குறிக்கோள் இருக்கும் இல்லையா? நண்பரா, குழந்தையா, அந்த மாதிரி பிரபுஜி ஏதாவது ஒண்ணுதான் இருக்கணும். இந்த தாசிய பக்தி சேவகனா செய்யறப்ப ரிலேஷன்ஷிப் தெரியுது. ஓகே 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 ஓகே. என்னோட ஃபாதர்-இன்-லா, என்னோட மதர்-இன்-லா வந்து மாமியார், அவங்க எப்படி செய்வாங்கன்னா, கண்ணனை என் ராசா, என்ன பெத்த ராசா அப்படின்னு அவங்களோட பையன் மாதிரியே கண்ணனை தூக்குறப்ப ஏன் கண்ணன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பகவான் சொல்லுவாங்க, கண்ண பரமாத்மான்னு சொல்லுவாங்க. ஆனா ஏன் கண்ணன், என்ன பெத்த ராசா அப்படின்னு சொல்லி தொடப்பாங்க விக்கிரகத்தை. அது வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஃபீல் வரும். கண்டிப்பா லட்டு கிருஷ்ணான்னு சொல்லுவாங்க அது. ஆமா, லட்டு எங்க வீட்டுல வேணுகோபாலன்னு அத வந்து குழந்தையாவே அவங்க பாவிப்பாங்க. ஆனா எனக்கு நீங்க நம்ம கிளாஸ் எல்லாம் போறப்ப பகவான் அப்படின்னு தான் தோணும். பக்கத்துல போறதுக்கு எனக்கு அந்த விக்கிரகத்தோடவே பயமா இருக்கும். ஏன்னா அது உடஞ்சிடக்கூடாது. அப்படியே நான் ஒரு இதோடய போவேன். அவங்க வந்து கேஷுவலா தூக்கி என்ன பெத்த ராசா எப்படி இருக்க, உன்னை பார்த்து தொட்டு எவ்வளவு நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி தொடப்பாங்க. பேசிட்டே தொடப்பாங்க உறவாடிட்டு. அது ஒரு பிரேம பக்தி மாதாஜி. அதுதான் நான் கேட்கிறேன். அதுதான் குறிக்கோள். அதுதான் பக்தி யோகம். சில பேர் பாத்தீங்கன்னா அது ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அது வந்து அதுக்கு வேணாம், அதுக்கு ஒரு பேர்லாம் வைப்பாங்க, அதெல்லாம் சொல்ல வேண்டாம். அது வந்து ஒரு பிரேம பக்தி அது. ஏன்னா பகவான் அதான் கேட்கிறார், 5 விதமான உறவு வச்சுங்க என்கிட்ட. என்ன மனைவியா கூட எடுத்துங்க, என்ன கணவரோட எடுத்துங்க, என்ன பிள்ளையா கூட எடுத்துங்க, சகோதரனா கூட எடுத்துங்க, நண்பராக எடுத்துங்க, அப்பா அம்மா முறையோட எடுத்துங்க, எப்படி வேணாலும் உறவு கொள்ளுங்க, நான் ரெடியா இருக்கிறேன்றார் பகவான். அவர் ஒரு ஆச்சாரியா எடுத்துக்கலாம். பகவான் ஒரு ஆச்சாரியா இருந்து நமக்கு வேதத்தை கத்து கொடுக்குறாரு இல்லையா? வேதத்தை போது ஒரு ஆச்சாரியா எடுத்துக்கலாம். வாடா கிருஷ்ணா இங்க வந்து உட்கார்றான்னா உட்காருவார். ஏன்னா நம்ம அவருடைய அம்சம் தான். நாம எல்லாருமே பகவானுடைய அம்சம் தானே. அவருடைய நிழல் தான் நாம எல்லாமே. அந்த உரிமை நம்ம கொடுத்திருக்கிறார், வேதங்கள் மூலியமா சொல்றாரு. சோ அந்த வழிமுறை பகவானுக்கிட்ட நம்ம எல்லாருமே ஒரு குறிக்கோள் இருக்கணும். பகவானுக்கிட்ட
நம்ம எப்படி பகவான்கிட்ட பக்தி கொடுக்கணும்? நம்ம வந்து ஏதோ பகவத்கீதை படிச்சோம் போனோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. ஒரு குறிக்கோள் இருக்கணும். பகவானை எப்படி நம்ம இது பண்ணோம். அவர் ஒரு பெரிய ஆதி அந்தம் அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தீங்கன்னா கிட்ட போக முடியாது. அவர் நமக்குள்ள கொண்டு வரணும்னா நம்ம ஒரு பந்தத்தை உருவாக்கணும். ஒரு குறிக்கோளோட உருவாக்கணும். பகவான் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனா வந்து பகவான்கிட்ட நண்பரா இருக்கிறார், உறவினரா இருக்கார். அதே 18ஆம் அத்தியாயத்துல சொல்றாரு, கிருஷ்ணா உன்னை எப்படிலாம் நான் கூப்பிட்டுருக்கேன். 11லயும் சொல்றாரு, இங்க உக்காரு கிருஷ்ணா, அங்க போ கிருஷ்ணா, கிண்டல் பண்ணிருக்கேன், உன்னை உடல்ல அங்கங்க குத்தி உனக்கு காமெடி எல்லாம் பண்ணிருக்கேன், அப்படி இப்படின்னு சொல்லுவார் அர்ஜுனன் சொல்லுவார். நீ ஒரு ஆதி அந்தமா இருக்கிறீ, விராட் ரூபத்தை பார்த்துட்டு அது மாதிரி வர்ணிப்பார் அர்ஜுனன். ஆனால் அவர் என்ன சொல்றாரு 18ல சொல்றாரு, நீ என்னுடைய நண்பன் அப்படின்றார். அது மாதிரி நம்ம பகவானுக்கு ஒரு குறிக்கோளோட ஒரு பக்தி சேவையில போனோம்னா ஒரு குறிக்கோள் வச்சுங்க பகவானுக்கு. நீ என்ன எனக்கு மகனாக வா, மகளாக வா, ஏதாவது ஒரு குறிக்கோள் இருக்கணும். ஏன்னா வந்து இப்போ நம்முடைய பிரம்மா வந்து என்ன பண்றார், கோபர்களையும் கோபிகளையும் பசுமாடுகளை எல்லாம் கொண்டு போய் கடத்தி போய் ஒரு இடத்துல வச்சிடுறாரு. ஆனா அதே அந்த கோபர்களும் கோபிகளும் எப்படி போறாங்க, அவங்க வீட்டுக்கு எப்படி போறாங்க, பகவான் என்ன பண்றார், அவங்க ரூபத்துல போறாரு. அவங்க அந்த கோபர்கள் மாதிரியே போறார், கோபிகள் மாதிரியே அந்த உருவத்துல அவங்க வீட்டுக்கு போறார். அந்த வீட்டுல போன பிறகு பாத்தீங்கன்னா அந்த தாய்களுக்கு இவர் சேவை பண்றாரு. அந்த தாய்களுக்கு ஆச்சரியமாயிடுது, நம்ம பையன் இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டானே, நம்ம மகள் இந்த மாதிரி எல்லாம் செய்ய மாட்டாங்களே, யார் இது அப்படின்னு யோசனை பண்றாங்க. ஏன்னா அந்த தாய்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது முற்பிறவில அந்த மாதிரி வரம் அது மாதிரி கேட்டாங்களாம் பகவான் கிட்ட, பக்தி யோகத்துல கேட்டாங்களாம், எனக்கு நீ மகனாக பிறக்க வேணும் கிருஷ்ணா அப்படின்னு. அது இந்த லீலையில பகவான் வந்து அவங்களுக்கு பிள்ளையாக போறார். அதுக்கு பிரம்மா வந்து ஹெல்ப் பண்றார், அவர் லீலையில கலந்துக்கிறார். அப்ப அந்த இடத்துல போயிட்டு பிள்ளை அவங்களுக்கு பிள்ளை மாதிரி இருந்து அவங்களும் சேவை பண்றாரு. இப்ப ஒரு மாதாஜி சொன்னாங்க இல்லைங்களா, என் அம்மா வந்து பாத்தீங்கன்னா குழந்தை மாதிரிதான் வச்சு கொஞ்சுவாருன்னு. அதுதான் அதே மாதிரி பாத்தீங்கன்னா பகவானுக்கு எத்தனையோ மனைவிமார் இருக்காங்க, 16,000 மனைவிமார்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் எப்படி பாருங்க, இப்ப நான் கூட பாத்தீங்கன்னா பகவான மனைவியா எடுத்துக்கிறேன் சொல்லலாம், நான் ஒரு பேச்சு தான் சொல்றேன். ஆனா நான் எடுத்துக்கிறது வந்து அந்த நிலை கிடையாது. நண்பனாக தான் பகவானுக்கு நாம பண்றோம், நம்மளோட குறிக்கோள் அது. சோ அதே மாதிரி மத்தவங்க வந்து நான் மனைவியாக எடுத்துக்கிறேன் பகவானை, நான் கணவராக எடுத்துக்கிறேன் அப்படின்னா அந்த மாதிரி அவருக்கு மனைவியா வராங்க 16,000 பேர் வராங்க. அவங்களுடைய அதாவது நம்ம ஊழல் நம்ம இந்த மாதிரி எல்லாம் கிடையாது, நம்ம அந்த பௌதிகமான அந்த ஈடுபாடு கிடையாது, இது ஆன்மீகமானது. சோ அந்த மாதிரி மனைவிமார்கள், சோ அந்த மாதிரி பிள்ளைகளும் தாய்கள், இந்த மாதிரி ஒரு குறிக்கோளோட நம்ம இருந்தோம் கண்டிப்பாக நம்ம பக்தியை சிறப்பா செய்ய முடியும். ஏதோ பகவானுக்கு வணங்கணும், விக்கிரகத்தை வணங்கணும் அப்படின்னு போனாவே அது பூர்ண அடையாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரி, இதோட இந்த 8வது அத்தியாயம் நம்ம முடிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம 9வது அத்தியாயம் போடலாம். இந்த அத்தியாயத்தை யாரு முடிக்கிறீங்க, யாராவது ஸ்லோகம் சொல்லி முடிக்கிறீங்களா? நானே முடிச்சிடறேன். வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்தையவ சபதனானாம் பாவனீய வைஷ்ணவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைச கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ண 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 ஹரி ஹரி, ஹரி ராம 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 ஹரி ஹரி. சரி, 9வது அத்தியாயம் வரும். ஹரே கிருஷ்ணா. இந்த அத்தியாயத்தோட சிறப்பு பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதுல என்ன சொல்ல வர்றார் இந்த அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா, ராஜ வித்ய ராஜ குவியோகம், அதாவது மிக ரகசியமான ஞானத்தை பகவான் கொடுக்கிறார் இந்த அத்தியாயத்துல. இது 38 பதம் இருக்கு இந்த அத்தியாயத்துல, ரொம்ப சிறப்பா இருக்கும். சரி, இந்த படத்துல உள்ள இந்த படம் எல்லாருக்கும் தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த படத்துல உள்ள சிறப்பு யாராவது சொல்ல முடியுமா? லெவல் 1ல படிச்சிருப்பீங்க. இது யாரு? ஹரே கிருஷ்ணா. தெரியல பிரபுஜி. தெரியலீங்களா? பிரபுஜி அந்த சிரவணன் கதைங்களா? இல்ல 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 இல்ல. சரிங்க. இப்ப பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். இவரு யார மாதிரி தெரியுது உங்களுக்கு? இப்போ ஒரு பக்கத்துல ஒரு ஞானி இருக்கிறார்.
ஏதோ சொல்ல வந்தீங்க மாதாஜி? 4 கையுடைய கிருஷ்ணர் பிரபு. 4 கை சுரூபத்துல பரமாத்மா ரூபத்துல பகவான் காட்சி கொடுக்கிறார். ஓகே. பக்கத்துல அதே மாதிரி உருவத்துல இருக்காரு, 2 கை சொரூபத்துல இருக்காரு, அவர் யாரு? அவருடைய ரிலேஷன் நரநாராயணனா? நரநாராயணன் இல்ல, ஆக்சுவலா நரநாராயணன் இல்ல. நரதான் வந்து அர்ஜுன், அது நாராயணன் தான் பகவான் ஆறாரு. அது நரநாராயண ஸ்டோரி, அது ஒரு பக்கம். ஆனா இந்த இடத்துல நம்ம ரொம்ப இது ஏன் கொடுக்குறாங்க, ஸ்பெசிபிக்கா கொடுக்குறாங்க. இவர் யாரும் இல்ல, உத்தவர் தான். இவர் உத்தவர் பாத்தீங்கன்னா பகவானுடைய சகோதரன் தான், சகோதரன் முறையில வரும். பகவான் வாசுதேவருடைய சகோதரோட பையன் தான் உத்தவர். இப்ப அர்ஜுனுக்கு எப்படி பகவான் வந்து பகவத்கீதை ஞானத்தை கொடுக்கிறாரோ, அதே மாதிரி உத்தவ கீதைன்னு ஒரு கீதை இருக்கு. நம்ம இந்த கீதை வந்து 700 ஸ்லோகம் இருக்கு இல்லையா, அது 1000 கடந்து இருக்கு. அந்த ஸ்லோகம் ரொம்ப நல்லா இருக்கு. உத்தவ கீதை பகவான் இந்த ஞானத்தை கொடுக்கிறார். இவர் யாருன்னா உத்தவர். இந்த ரகசிய ஞானத்தை ஏற்கனவே ஸ்ரீமத் பாகவதத்துல நம்ம படிச்சிருக்கிறோம். ஸ்ரீமத் பகவத்கீதை பாகவதம் படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். உத்தவ கீதையில பகவான் உத்தவருக்கு நிறைய இடத்துல சொல்லப்படுறாங்க. 11வது காண்டத்திலும் சரி, 9வது காண்டத்திலும் சரி, உத்தவ கீதையில வர இது ஸ்ரீமத் பாகவத்துல உத்தவரை பத்தி இருக்கு. சரி, அதை ஏன் இந்த ரகசியமான ஞானத்தை கொடுக்குறாருன்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்றார். ஆல்ரெடி வந்து அர்ஜுனுக்கு கொடுக்கிறார், இவருக்கும் உத்தவ கீதையிலையும் பகவான் கொடுக்கிறார். அது என்ன ரகசியமான ஞானம்? குவியம்னா என்னது? ரகசியம். ராஜவித்திய ராஜ குவியோகமா கொடுக்குறார், மிக ரகசியமான ஞானத்தை கொடுக்கிறார். சரி, இந்த 9வது அத்தியாய நிகழ்ச்சியை தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பாகவும் பிரார்த்தனை பண்ணுவோம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைச கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்துக்கு ஹரே கிருஷ்ண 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 ஹரி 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 ராம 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 ஹரி ஹரி ஹரே கிருஷ்ணா. இப்போ 9வது அத்தியாயத்தோட ஒரு சின்ன சிறப்பு ஒண்ணு பார்ப்போம். இப்ப 8வது அத்தியாயத்தோட நம்ம முடிச்சிட்டோம் இல்லைங்களா? 9வது அத்தியாயத்துல 38 பதம் இருக்கு. இப்போ 1ல இருந்து 3வது பதம் வரைக்கும், 1ல இருந்து 3வது வரைக்கும் ஞானத்தை கொடுக்குறாரு பகவான். என்ன மாதிரி ஞானத்தை கொடுக்குறாரு பாருங்க. அது பெறுவோரின் தகுதி என்ன, இந்த அறிவின் இயற்கை என்ன, 2 சாராம்சத்துல பார்க்க போறோம். இப்போ இந்த ஞானத்தை நம்ம பெற போறோம். அதுக்கு தகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா, பக்தன் இல்ல நண்பன். பகவானுக்கு பக்தனா இருக்கணும், இல்ல நண்பனாக இருக்கணும். நம்ம குறிக்கோள் சொன்னோம் பாத்தீங்களா போன அத்தியாயத்துல கடைசி பதத்துல. அது மாதிரி ஒரு குறிக்கோளோட நம்ம இருக்கணும். அப்பதான் இந்த ஞானத்தை பெற முடியும், இல்லைன்னா கண்டிப்பா பெற முடியாது. இது ரொம்ப ரகசியமான ஞானம் இது. அதே மாதிரி இந்த அறிவின் இயற்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, அறிவின் அரசன் பகவான். பகவான் வந்து அறிவின் அரசன். அவர் இன்பமானது இந்த ஞானம், நித்தியமானது, பாவங்களை சுத்தப்படுத்தப்படுகிறது. இந்த ஞானம் பெருக பெற நமக்கு வந்து எல்லா பாவமும் சுத்தப்படுத்தப்படுகிறது. இது 3 ஸ்லோகம் வரைக்கும் நம்ம விரிவா பார்க்கலாம். 4ல இருந்து 10வது பதம் வரைக்கும், 10 வரைக்கும் பாத்தீங்கன்னா நினைத்து பார்க்க முடியாத பகவான். அது 2 சாராம்சமா பாத்தீங்கன்னா, நினைத்து பார்க்க முடியாத குணங்கள், நினைத்து பார்க்க முடியாத படைப்பு. இந்த 2 சாராம்சம் மூலியமாக நம்ம பார்க்க போறோம். 11ல இருந்து 25 யார் பக்தியை அலட்சியப்படுத்துகின்றது. அப்ப யார் மறுக்கிறார்கள், ஏற்கிறார்கள். அந்த 2 நாத்திகம் சரி ஆத்திகம் சரி, யார் மறுக்கிறாங்க யார் ஏற்கிறாங்க, என்ன நிலையில இருக்காங்க என்ன நிலை ஏற்றப்படல அப்படின்றத நம்ம தெளிவா படிக்கலாம். பகவான் கிருஷ்ண செயல்பாடுகள் என்ன, அதனுடைய பலன்கள் என்ன அப்படின்றது 11ல இருந்து 25வது பதம் வரைக்கும் பார்ப்போம். 25ல இருந்து 34வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா பக்தி தொண்டின் மகிமையை பார்க்கணும். பகவான் கிருஷ்ண வழிபாடுகள் எளிமையா இருக்கும். பக்தி யோகத்தை செயல்பாடு வந்து ரொம்ப எளிமையா இருக்கும். துன்பங்கள் இருந்து விடுதலை கிடைக்கப்படும், நித்திய ஆனந்த வாழ்க்கை. சோ இந்த சாராம்சமா 34வது பதம் வரைக்கும் நாம இதுல பார்க்க போறோம். ஜெய் கிருஷ்ணா. இப்ப நாம இப்ப எந்த இடத்துல இருக்கோம் பாத்தீங்கன்னா, முதல் அத்தியாயத்துல, இது 9வது அத்தியாயத்துல இப்ப நம்ம 4ஆ பிரிச்சிருக்கோம் இல்லைங்களா? இப்ப 4ஆ பிரிச்சதுல இந்த அறிவை சார்ந்த நான் படிக்க போறோம் 1ல இருந்து 3வது பதம் வரைக்கும். சரி, ஃபர்ஸ்ட் பதத்துல என்ன சொல்றாரு பார்ப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் படிக்கிறேன். ஸ்ரீ பகவானுவாச்ச இதம் துதே குஹ்யதமம் பிரவஷ்யாம்யனசூயவே ஞானம் விஞ்ஞான சகிதம் யஞாத்வா மோக்ஷயே யஷே
அசுபாத், அஷபாத். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புருஷோத்தரமான முழுமுழு கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் இதனை அறிவதால் ஜட உலகில் துன்பங்கள் இருந்து விடுதலை அடைவாய். அந்த மிக ரகசியமான ஞானத்தை, விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கிறேன். முக்கியமா இந்த ஞானம் சொல்றது விஞ்ஞானம் தான். இப்ப ஞானத்தை தெரியணுமா, அது விஞ்ஞானத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். விஞ்ஞானத்தை தெரிஞ்சுதான் நினைச்சுக்கலாம். பகவத்கீதையை தூங்கிட்டு இருந்தா கூட தட்டி எழுப்ப சொல்லிடலாம். அந்த சாராம்சம் மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். பகவத்கீதையோட சாராம்சம், அந்த விஞ்ஞானத்தை இந்த 9ஆம் அத்தியாயத்தை ரொம்ப அழகா பகவான் கொடுக்குறாரு. அப்போ அந்த பெறோட தகுதி வேணும் இல்லையா? என்ன தகுதி சொல்லிருக்காரு இந்த பதத்துல? யாராவது சொல்ல முடியுமா? இந்த பதத்துல சொல்லியிருக்காரு தகுதி வந்து பக்தன் தான் தகுதியா இருக்கணும். அர்ஜுனன் வந்து என்றுமே பொறாமை கொள்ளாதவர். ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல் ஹரிபோல் ஹரிபோல். இப்போ மாதாஜி சொன்னாங்க, அதாவது பக்தன் ஓகே, பக்தன் ஓகே, நண்பன் ஓகே. இன்னொன்னு ஒரு சிறப்பு அம்சம், ஒரு பக்தன் ஒரு நண்பனா எப்படி வர முடியும்? பொறாமை கொள்ளாதவனா இருக்கும். சொல்றாரு பாருங்க, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் நண்பா அப்படின்றாரு. என் நண்பு அர்ஜுனா அப்படின்றாரு. பொறாமை கொள்ளக்கூடாது, யாருமேலும் யாரும் பொறாமை கொள்ளக்கூடாது. பொறாமை இருந்தாலே கண்டிப்பாக இந்த கீதை நம்ம அடுத்த செகண்ட மறந்துடுவோம். ஆட்டோமேட்டிக்கா குணமாயா ஜீவமாயா வந்து உட்காந்து டங்கு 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 நம்ம தலையில ஆடி கிடப்பான். அப்ப அந்த பொறாமை இருக்க கூடாது. இதனை அறிவதால் ஜட உலகில் துன்பங்கள் இருந்து விடுதலை அடைவாயின்றார். ஆல்ரெடி அவனுக்கு ஒரு நல்ல ஒரு சர்டிபிகேட் கொடுத்துட்டார் அர்ஜுனன் பகவான், நீ பொறாமை கொள்ளாதவன்றார். அதுதான் அந்த கீதையை அவர்கிட்ட உபதேசம் பண்றார். ஏன்னா கீதையை உபதேசம் பண்றதுக்கு ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க அந்த இடத்துல. ஆனா யாருக்கும் கொடுக்காம ஏன் பகவானுக்கு கொடுக்குறார்? அர்ஜுனன் கொடுக்குறார் பகவான். பொறாமை இல்லாதவன், செல்வத்தை விரும்புவன் சொல்றார் பகவான். எப்படி செல்வத்தை விரும்புவான்? அந்த செல்வத்தை பகவான் கொடுக்கிறார். அந்த செல்வத்தை மக்களுக்கு தியானம் பண்றான், அவரோட உணர்வோட தானம் பண்றான். அப்பதான் அவனுக்கு செல்வம் வந்துகிட்டே இருக்கும். சரி, இப்ப இந்த அறிவை பெருகொரு தகுதி என்ன வேணும்? பொறாமை கொள்ளாம இருக்கு. இந்த அறிவின் இயற்கை, அது ஆட்டோமேட்டிக்கா இயற்கை. இப்ப நம்ம அப்ப எப்படி இயற்கையா வரும்? நாம பொறாமை கொள்ளாம, யாரையும் வஞ்சிக்காம, யாரையும் குற்றம் காணாம, இந்த அசுர குணங்கள் 6 குணங்கள் இல்லாம நம்ம செயல்படும் போதுதான் இந்த 26 தெய்வீக குணங்களும் நம்மள அப்படியே நம்ம அழகா வரும். ஐஸ்வர்யம் நமக்கு கிடைக்கும். அதுக்கு சாராம்சம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்போ நாம பொறாமப்பட்டோம்னா கண்டிப்பாக தோற்போம் இல்லைங்களா? நம்ம பொறாமப்பட்டா கண்டிப்பா நம்ம தோக்குறோம் இல்லைங்களா? இன்னொன்னு விஷயம் இருக்குல்ல, சந்தேகப்பட்டாலும் தோப்போம். சந்தேகப்பட்டாவோட நம்ம தோத்துருவோம். மனதளவுல நாம யார் மேலே சந்தேகப்பா, நான் உன்னை சந்தேகம் பண்றப்பா அப்படின்னு நினைக்க சொல்லுவோமா நாமோ? அப்போ அது வந்து அந்த மாதிரி வார்த்தையால வரும்போது அப்போ அங்க ஒரு காழ்ப்புணர்ச்சி வந்துடுது. ஆட்டோமேட்டிக்கா ஒரு தவறான ஒரு இது வந்துடுது. ஆட்டோமேட்டிக்கா செய்கை வந்துடுது. ஆனா இன்னொன்னு என்ன சொல்லிட்டு பாருங்க வேதம், நீ மனசால நினைச்சாவே போதும், தோஷம் தான் உனக்கு. பொறாமைப்பட்டாலும் தோற்போம், சந்தேகப்பட்டாலும் தோற்போம். இது ரெண்டுமே எப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்பிக்கை மற்றும் அன்பால வாழ்வில் எல்லா விஷயங்களும் ஏற்படுகிறது. இப்ப நம்ம மனைவியோ, கணவனையோ, பிள்ளையோ, பேரனையோ, யாரையாவது ஒருத்தர் நம்பிக்கை இல்லை, பொறாமையோட பொறாமை இருக்க மாட்டோம். நம்ம உறவு முறையில இருக்க மாட்டோம். ஆனாலும் பாத்தீங்கன்னா சந்தேகப்படுவோம். அப்ப சந்தேகப்படும் போது நம்ம எல்லா விஷயங்களையும் நாம வந்து இழக்க வேண்டியது நடந்தோம். இங்க சந்தேகப்படும் போது, அதே மாதிரி பொறாமைப்படும் போது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்ப இந்த ரகசியமான அறிவை பெறுவதற்கு என்ன தகுதி தேவை நமக்கு? முதல்ல பொறாமை கொள்ளாமல் இருத்தல் வேண்டும். அனுசூயவான் சொல்லப்படுது. நம்பிக்கையுடன் இருத்தல். இந்த அறிவை பெறுவதற்கான என்ன ஆகும்? பௌதீக துன்பங்கள் கண்டிப்பாக நம்ம விடுதலை கிடைக்கும். பகவான் மேல நம்பிக்கை இருக்கணும். இப்ப நம்ம அடிக்கடி விளக்கம் சொல்லப்போம், நம்பிக்கை நம்ம என்ன சொல்லிட்டே இருக்கீங்களா அப்படின்ட்டு. இப்ப கோவில்ல போய் நம்ம போய் என்ன பண்ணுவாங்க, நிறைய பக்தர்கள் எனக்கு இது வேணும் அது வேணும்னு போய் முறையிடுவாங்க. அது நம்பிக்கை இல்லாம தான் முறையிடுறாங்க. ஏன்னா அவருக்கு தெரியும் நம்ம பக்தர்கள் என்ன கொடுக்கணுன்றது அவருக்கு தெரியும். ஆல்ரெடி சொல்லிட்டாரு, வேதங்க மூலியமா சொல்லிட்டாரு, உனக்கு என்ன கொடுக்கல, நான் எல்லாமே கொடுத்துட்டேன். அண்ணன், அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, மாமா, மச்சான் எல்லாம் உறவு கொடுத்துட்டேன்.
காற்று, நிலம், எல்லா பௌதிகத்தையும் கொடுத்துட்டேன், இயற்கையும் கொடுத்துட்டேன், எல்லாமே உனக்கு கொடுத்துட்டேனே, நீ அதை பக்குவமா யூஸ் பண்ணிக்கோன்றாரு. அதை நீ தவறாக யூஸ் பண்ணிட்டு பிறகு என்கிட்ட வந்து கஷ்டப்பட்டு இங்க வந்து ஏன்ட்ட கஷ்டப்படுறிய, அப்ப அது அறியாமை தானே, அது அது அசுர குணம்ன்றார். அப்ப என் மேல் நம்பிக்கை இல்லை உனக்கு, என் மேல் நம்பிக்கை இருந்ததுன்னா இங்க வந்து அழமாட்டேன், எனக்கு வந்து தொண்டு செய்வேன், நீ என்கிட்ட முறையிட மாட்டேன், வந்து என்கிட்ட தொண்டு செய்வேன். அது ஒரு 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 மாதாஜி கேட்டாங்க, அவங்க அழுதுகிட்டே கேட்டாங்க ஒரு கிளாஸ்ல என்கிட்ட, என்ன பிரபுஜி இப்படி சொல்றீங்க, நான் வந்து அவரை மகனாகவோ பிள்ளையாகவோ அப்பனாவோ அம்மாவோ உறவு முறை எடுத்துக்கிட்டேன், நான் எப்படி நாம ஒரு மகன் கிட்ட போய் எப்படி நான் கேட்க முடியும், எப்படி நான் கேட்கணும், எனக்கு துன்பத்துல இருக்கிற மகனே என்னை காப்பாத்து, அப்பா எனக்கு நான் துன்பத்துல இருக்கேன் அப்பா என்னை காப்பாத்து, அப்படிதானே பகவான்கிட்ட முறையிட முடியும். அது நீங்க அந்த அந்த உறவு முறையை கொச்சப்படுத்துற மாதிரி இல்ல சொல்றீங்க அப்படின்னு கேட்டாங்க அவங்க. அப்ப எந்த அளவுக்கு அவங்க அந்த பிரேம பக்தியில இருக்காங்க பாருங்க. அந்த பிரேம பக்தியில இருந்தாலும் அந்த இடத்துல மோக பக்தியும் இருக்காங்க. எதிர்பார்த்தாவே மோகம் வந்துரும், பகவான் கிட்ட எதிர்பார்த்தாவே மோகம் வந்துரும். எதிர்பார்க்காம பிரேம பக்தி, அதாவது தர்மம், அந்த தர்மத்தை நம்ம கொடுத்தாவே போதும் பகவானுக்கு. எதிர்பார்ப்பு இல்லாம பகவானுக்கு பக்தி கொடுத்தோம்னா அதுதான் பிரேம பக்தி. வித்தியாசார மாதிரி நம்ம அந்த மாதிரி பக்தி நம்ம கொடுக்க கூடாது. அப்ப நம்பிக்கையோட இருத்தல், அப்பதான் இந்த அறிவை பெற முடியுன்றார். எவ்வளவுதான் ஒரு புத்திசாலியாகவும் தகுதி உடையவராம் இருந்தாலும் ஒருவருக்கு நம்பிக்கையும் பக்தியும் இல்லை என்றால் அவரால் பகவத்கீதை ரகசியங்களை புரிந்து கொள்ளவே முடியாது. இப்ப பகவான் சொல்லிட்டாரு பாருங்க, இந்த பதத்துல என்ன சொல்லியிருக்காரு, நீ புத்திசாலியோட இருக்கலாம், நிறைய ஞானத்தை படிச்சிருக்கலாம், நிறைய ஒரு டாக்டர் படிச்சிருக்கலாம், இன்ஜினியர் படிச்சிருக்கலாம், ஏதோ படிச்சிருக்கலாம், ரொம்ப புத்திசாலியா இருக்கலாம். ஆனா நம்பிக்கை பக்தி இல்லைன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த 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 ரகசியம் உனக்கு கிடைக்காது. சரி, இரண்டாவது பாதத்துல என்ன சொல்ல வர்றாரு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களும் மிக ரகசியமானது, மிக தூய்மையானதாகவும் தன்னுணர்வு அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இக்கு அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயல். இந்த அறிவு பத்தினா கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களும் மிக ரகசியமானதுன்றார். அப்படிப்பட்ட என்ன ரகசியமானது படிப்போமா, ரொம்ப அழகா இருக்கும், மிக தூய்மையானது, தன்னுணர்வு அனுபவத்தை. இப்ப நம்ம பக்தி யோகத்துல இருக்கிறோம், பகவானுக்கு பக்தி கொடுத்துட்டு இருக்கோம், நம்ம என்ன பரவசத்தோட பகவானுக்கு தர்ம வழியில நம்ம பக்தி கொடுக்கிறோம். அப்ப கொடுக்கும்போது அந்த அனுபவம் இருக்கு பாத்தீங்களா, அது சொல்லி ஆளாது, அந்த மாதிரி இருக்கும் அந்த சந்தோஷம். அந்த ரகசியத்தை உனக்கு நேரடியாக கொடுக்க போற பகவான் நீங்க சொல்றாரு. சரி, இப்போ இதுல இருந்து ஒரு விஷயம் நாம புரிஞ்சுக்கலாம். இப்ப நம்ம போன ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்த்தோம், பொறாமை நம்பிக்கை பத்தி பார்த்தோம். பொறுமை இருக்கணும், பொறாமை இருக்கக்கூடாது, நம்பிக்கை இல்லாம இருக்கக்கூடாது, நம்பிக்கையோட தான் பண்ணணும். இப்ப இந்த பதம் நம்ம என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஒரு விதை வைக்கிறோம், அந்த விதை என்ன ஆகுது பாருங்க, ஒரு அழகா ஒரு செடி முளைக்குது, செடி வருது, அப்புறம் கொஞ்சம் மரமாகுது, அதுக்கப்புறம் என்ன ஆகுது பாருங்க, பூ பூக்குது, காய் காய்க்குது, கனி கிடைக்குது, நிறைய கனிகள். ஒரு விதையில லட்சக்கணக்கான கனிகள் நமக்கு கிடைக்குது. அப்போ பாவ விளைகளும் அதே மாதிரிதான், புண்ணிய காரியங்களும் அதே தான். பாவ காரியங்களும் சரி, புண்ணிய காரியங்களும் சரி. இப்ப நாம பாவத்தை செஞ்சோம்னா எப்படி அவ்வளவு படம், ஒரு சின்ன பாவத்தை பண்ண உடனே எங்க போய் நிக்குது பாருங்க, 1000 பாவங்கள் நம்ம வந்து சேரும். அதே புண்ணிய காரியம் ஒரு புண்ணியம் செஞ்சுன்னா 1000 புண்ணியம் வந்து சேரும். அப்போ பாவம் செய்யும் எண்ணத்தை அதை கட்டுப்படுத்தணும், எப்படியாவது பாடுபட்டாவது கட்டுப்படுத்தணும், அதை விட்டு ஒழிக்கணும் நாம. அவ விஷப்பாம்பு மாதிரி தான் அது. அது எப்பவுமே தூங்கிட்டு இருந்தாலும் சரி, பாம்பு விஷப்பாம்பு என்னது, எப்பவுமே ஆபத்தானதானே இல்லைங்களா, எப்பவுமே நம்மளை கொத்தும் அது. அதனால பாவகாரியம் வந்து நினைக்க கூட நம்ம அந்த மாதிரி மனசால நினைக்க கூடாது.
நினைச்சாவே அது நம்மளுக்கு ஆபத்தானதுதான். அது எப்படியா நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். இப்ப அந்த பாவ காரியத்துக்கும் சரி, ஒரு சுப காரியத்துக்கும் சரி, அது நம்ம எப்படி ஒரு புண்ணிய காரியத்துக்கும் சரி. இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிள் எடுக்கலாம். இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடியோ, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியோ, இல்ல 1 வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு புண்ணிய காரியம் நம்ம செய்யறோம். முன்பு செஞ்சோம். அப்போ தற்பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்? பிரசன்ட் நமக்கு என்ன கிடைக்கும்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. என்னங்க பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. ஒரு புண்ணிய காரியம் நம்ம முன்னாடி ஏதோ ஒரு புண்ணிய காரியம் பண்ணோம்னா, அப்ப தற்போது நமக்கு என்ன கிடைக்கும்? நன்மை கிடைக்கும் பிரபுஜி. புண்ணிய மகிழ்ச்சி பலன்கள் கிடைக்கும். என்ன மாதாஜி? மகிழ்ச்சி கிடைக்கும் இல்லைங்களா? ஒரு நன்மை கிடைக்கும் தற்பொழுது. அப்போ இப்பொழுது என்ன பாருங்கன்னா, அந்த மகிழ்ச்சினால நம்ம என்ன கிடைக்கும், நம்ம என்ன செய்வோம் பாருங்க. முன்பு செஞ்ச செயலுக்கு நமக்கு ஒரு நன்மை கிடைக்குதுன்னா, அப்ப அந்த நன்மையை வச்சு பகவான் உணர்வோட நம்ம செய்யும் போது, இப்ப பிரசன்ட் நம்ம செய்யும் போது, ஏன்னா நம்ம அதுக்கப்புறம் தப்பு செய்ய மாட்டோம். ஒரு புண்ணிய காரியம் பண்ண பிறகு தப்பு செய்ய மாட்டோம். திரும்ப ஒரு புண்ணிய காரியம் இப்ப நம்ம செய்யறோம். அப்ப செய்யும் போது என்ன ஆகும் பாருங்க, வருங்காலம் எப்படி இருக்கும் பாருங்க. நமக்கு அதே மகிழ்ச்சி தான் வரும் இல்லைங்களா? அப்ப வருங்காலம் நம்ம எதை பத்தி செய்வோம்? நம்ம பிரசன்ட் நம்ம புண்ணிய காரியம் செஞ்சாவே போதும். அதேதான் துன்பமும். அப்ப பாவகாரியம் ஒரு பாவ செயலை செய்யறோம்னா, முன்பு செஞ்சிருந்தோம்னா, தற்பொழுது நம்ம என்ன கிடைக்கும்? துன்பம் தான் கிடைக்கும். அப்ப அதோட வெளிப்பாடு எப்படி இருக்கும்? திரும்பவும் அதே பாவ செயல் தான் செய்வோம். ஏன்னா அந்த குணமாய ஜீவமாய நம்ம அதுதான் இழுத்துட்டு விடுவா. அப்ப இப்ப வருங்காலமும் நமக்கு துன்பம் தான் கிடைக்கும். அப்போ தீயவை நல்லவர்களுக்கு நடப்பது இல்லை. அப்ப நம்ம என்னைக்குமே ஒரு புண்ணிய காரியம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா, நம்ம நல்ல குணத்துல வந்துடுறோம். தத்துவத்துல இல்ல, ரசோல இல்ல, தமோல இல்ல, சாத்வீகமா இருக்கும் நம்ம. அப்ப அந்த குணத்துல வந்துட்ட பிறகு நமக்கு தீவே நடக்காது. அப்ப நம்ம எதை விதை வைக்கிறோமோ அதுதான் நம்ம அறுவடை பண்றோம் இல்லைங்களா? அப்போ இந்த ரகசியமான ஞானத்தை எப்படி கொடுக்குறாரு பாருங்க. தன்னுணர்வு அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும்ன்றார். அப்போ நாம தன்னுணர்வு அடையணும். இந்த தூய்மையான ரகசியத்தை நாம தெரிஞ்சுக்கணும்னா நாம தன்னுணர்வு அடையணும். அப்ப தன்னுணர்வு அடையணும் எப்படி போக முடியும்? அன்னனைய பக்தியில தான் போக முடியும். அப்ப இந்த அறிவின் இயற்கை என்ன? ஞானத்தின் சாரம் அது. அறிவின் அரசனா இருக்கிறார். மிக ரகசியமான ஞானத்தை பகவத் ஞானத்தை தூய பக்தர்களுக்கு தொண்டு பற்றி மிக தூய்மையானது, எல்லா பாவங்களின் விளைவுகளும் தூய்மைப்படுத்தக்கூடியது. 3வது சாராம்சமா. 4வது சாராம்சமா பாருங்க, திவ்யமானது, முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டதாகும். ஏன்னா சாத்வீகமா இருக்கும். அனநேய பக்தியை தான் நம்ம மார்க்கத்துல போறோம் இல்லைங்களா? அது திவ்யமானது. அந்த முக்குணங்கள் நம்ம சார்ந்தே இருக்க மாட்டோம். 4வது. 5வது பாருங்க, தன்னுணர்வு அனுபவத்தை நேரடியாக அளிக்கக்கூடியது. இந்த இயற்கையை அடையும் போது, எதை இயற்கையானது? அந்த ஞானத்தை அடையும் போது. அப்ப தர்மத்தின் பக்குவ நிலையானது, அழிவற்றது. அது பேரான்பத்துடன் செயலாற்றக்கூடியதும் கூடிய செயலற்ற எளிதானதுன்னு சொல்லப்படும். அப்ப இந்த 8 விதமான சாரம்சமும் ரொம்ப அழகா கொடுக்கப்பட்டிருக்காங்க. 3வது பதம் என்ன சொல்லுது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படி அக்ஷரத்ததானா புருஷா தர்மஸ்யாஸ்ய பரந்தப அப்ராப்ய மாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சார வர்த்தனி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எதிரிகளை வெல்பவனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்பி வருகின்றனர். இப்ப பக்தி இல்லாதவங்க, இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா நெத்தியில திலகம் விட்டுருப்பாங்க, கண்டி மாலை போட்டிருப்பாங்க, சிகா விட்டுருப்பாங்க, பயபக்தியோட அந்த சாத்வீகமா இருப்பாங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா சில பேர் நம்பிக்கை இல்லாம இருப்பாங்க. செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு இருப்பாங்க. இது 3வது அத்தியாயத்துல கர்மயோகத்துல பகவானை கொடுத்துறாரு. இந்த மாதிரி உள்ளவங்க மித்தியாசாரன்னு சொல்லுவாங்க. அதாவது போலி மனிதர்கள் சொல்லுவாங்க. நம்பிக்கை அற்றவர்கள் அவங்க. அந்த பக்தி தொண்டுல பூர்ணமா அடையணும்னா கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கணும். என்னை அடைய முடியாதுன்றாரு.
அப்போ பௌதிக பிறப்பு இறப்பு பாதைக்கு திரும்பி 8வது அத்தியாயத்துல நம்ம இதை பத்தி விரிவா படிச்சோம், பரத்தை அடையலை பத்தி படிச்சோம் இல்லைங்களா? என்ன விளக்கம் கொடுக்குறாரு பாருங்க. பக்தி என்பது இவ்வளவு இன்பமானதாக இருந்தால் இந்த உலகத்தில் யார் தொடர்ந்து இருப்பார்கள்? இந்த கொஸ்டின் புரியுதுங்களா உங்களுக்கு? பக்தி என்பது இவ்வளவு இன்பமானதாக இருந்தால் இந்த உலகத்தில் யார் தொடர்ந்து இருப்பார்கள்? நம்பிக்கையற்றவர்களால் பகவான் கிருஷ்ணரை அடைய முடியாது. நம்பிக்கை அற்றவர்கள் தொடர்ந்து பிறப்பிறப்பு பாதைக்கு திரும்பி வருகிறார்கள். அப்ப பகவான் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்தனால எல்லா பக்குவம் அடைந்து விடலாம் என்பது இந்த முழு தீர்மானம் நம்பிக்கை என்பதாகவும் சொல்லப்படும். பகவானுக்கு அன்னனைய பக்தியை கொடுத்தோம்னா இந்த கண்டிப்பாக இந்த ஞானம் நமக்கு கிடைக்கின்றார். சரி, இந்த 4வது பதம் நாளைக்கு படிக்கலாமா? நாளைக்கு முடிக்கலாம். நாளைக்கு 4வது பதம் நாளைக்கு படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இந்த 3 பதமும் ஞானத்தை யார் பெற முடியும் அப்படின்னு இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். பக்தனா நண்பனாக இருந்து பெற முடியும் படிச்சுக்கிட்டோம். 2வது பொறாமையும் நம்பிக்கையும், பகவான் நம்பிக்கையோட இருக்கணும், பொறாமை இல்லாத குணத்தோட நம்ம இருந்து பகவானுடைய வனனீய பக்தியை நம்ம எடுத்துக்கணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தரா கிருப சிந்து ஏவச பகனானா பாவனி வைஷ்ணவி நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர் ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்திக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ஹரே